உங்கள் குழந்தைகள் இரட்டை வேகத்தில் உயரம் வளர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த முறையை கண்டிப்பாக பின்பற்றுங்கள். ஏனெனில் இந்த ஒன்றை மட்டும் 15 நாட்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தால் அவர்களின் உயரத்தை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இதற்கு 50 கிராம் பாதாம், 50 கிராம் மக்கானா, 50 கிராம் எள், 50 கிராம் சோம்பு இவற்றையெல்லாம் நன்றாக வறுத்து ஒரு நல்ல பொடியாக அரைத்துக் கொள்ளுங்கள். இப்போது தினமும் இரவு தூங்குவதற்கு முன் ஒரு கிளாஸ் பாலில் ஒரு ஸ்பூன் இந்த பொடியை கலந்து உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். மட்டும் 15 நாட்களில் உங்கள் குழந்தைகளின் உயரத்தில் வரும் மாற்றத்தை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இது உயரம் வளர உதவுவதோடு மட்டுமல்லாமல் குழந்தைகளின் மூளை திறனை வேகமாக செயல்படச் செய்யும். அதனால் இன்றே இதை தயாரித்து உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்கள். நீங்கள் எவ்வளவு உயரம் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் பயனுள்ள தகவல்களுக்கு மீடியா ஹப் பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள். நன்றி நண்பர்களே.